ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மேக்ஸ் கேமிங் தமிழ். இப்போ நம்ம பார்க்க போகிறோன்னா எலக்ட் பாஸ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். எலக்ட் பாஸ் ரிவ்யூவில் ஃபஸ்ட்டு பார்த்ததுன்னா வந்து இந்த நியூ இயருக்கு சார்பாக வந்து இந்த மாதிரி ஆஃபர் விடுறாங்க. 249 டைமண்டோ என்னமோ இருந்தால் வந்து இந்த எலக்ட் பாஸ் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு ஆஃபர் விட்டுருக்கானுங்க. புதுசாக கேம் ஆரம்பித்தவங்களுக்கு மட்டும். மற்றவங்களுக்கு வரவங்களுக்குலாம் வந்து பழையபடி தான் 400 கோடியும் கொடுத்தா தான் போட முடியும் எலக்ட் பாஸு. இதில் வந்து எலக்ட் பாஸில் வந்து எலக்ட் பாஸ் போட்டிங்கனாலே வந்து பைக் தரானுங்க இந்த டைமில். இது நல்லா இருக்குன்னே சொல்லலாம் பைக்கு. அடுத்தது வந்து இந்த பேட்டுக்குன்னு பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. இதான் வந்து எப்போவுமே வந்து எலக்ட் பாஸ் ஃபஸ்ட்டு போட்டால் இந்த ட்ரெஸ் தான் தருவானுங்க. ஃப்ரீயாகவே தருவானுங்க இந்த எலக்ட் பாஸ் போட்டாவே. ஆனால் இந்த டைம் வந்து இந்த பைக் ஸ்கின் தரானுங்க. அப்புறம் பேனரு அது இதுன்னு தரானுங்க. பேனர் அப்படி இப்படி தரானுங்க. அப்புறம் ஃபீமேல் காஸ்ட்யூம் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. மோசம்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த ஃபீமேல் காஸ்ட்யூமே வந்து இந்த கண்ணாடி வந்து சூப்பராக இருக்குது. எனக்கு அந்த இதுலேயே பிடிச்சது வந்து இந்த கண்ணாடி தான் ஃபீமேல் காஸ்ட்யூமில் பிடிச்சது. அடுத்தது வந்து டைமண்ட் ஆயில் வச்சது. அப்புறம் தாம்சன் பண்ணிருக்காங்க. தாம்சன் ஸ்கின்னு பார்க்குறதுக்கு நல்லா வேறு லெவலில் இருக்குது. ஆனால் இதுக்கு பவர் கிடையாது. எலக்ட் பாஸில் வர இந்த ஸ்கின்னு பவர் கிடையாது. அடுத்தது வந்து இந்த ஸ்கேட் போர்டு வந்து வேறு லெவலில் வச்சு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக விட்டுருக்காங்க. ஸ்கேட் போர்டு ஒரு மாதிரி விட்டுருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு ஸ்கேட் போர்டு. அதுக்கப்புறம் இந்த திரும்ப பேனரு ரெண்டு பேனர் இருக்குது, பேனர் தரானுங்க. அதுக்கப்புறம் வந்து கிரனட்டு. இதை நான் பார்த்தோன்னே என்னடா அப்படின்னு ஒரு செகண்ட் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது கிரனட்டை பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. ஒரு மாதிரி என்னமோ நாக்கை வெளியே நீட்டி ஒரு மாதிரி வேறு லெவலில் கொடுத்துருக்கானுங்க. நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் டைமண்ட் ஆயில் வச்சுருவாங்க. அப்புறம் வந்து இது என்னடா நானும் பார்க்க ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே அப்படின்னா தெரியும். டெத் லூட் பாக்ஸ் வேறு லெவலில் இருக்குது. கேட்ரேஜ் லூட் பாக்ஸு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக விட்டுருக்காங்க, நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தது வந்து 10 ஃப்ரெக்மெண்ட்டு, அப்புறம் ஸ்டோன் தரானுங்க. அது எப்போ தராங்க ஸ்டோனு ஃப்ரெக்மெண்ட்டு எப்போ தராங்க. அப்புறம் ட்ராகனிக்கே பாக்ஸ் வந்து இது மொத்தம் 10 ரூபான்னு. அடுத்தது வந்து இந்த பேக் வந்து கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி தெரியுது. ஃபஸ்ட் லெவல் பேகு, செகண்ட் லெவல் பேகு, அப்புறம் தேர்ட் லெவல் பேகை பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தெரியுது. அடுத்தது வந்து மேல் காஸ்ட்யூம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியாது. ஒரு அளவுக்கு நார்மலாக இருக்குது. இந்த மேல் காஸ்ட்யூம் வந்து இந்த டிஷர்ட் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அந்த சட்டை ஓரளவுக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மித்தபடி தான் ஒன்றும் இல்லை. சரியில்லை. ஆனால் மண்டை பார்க்குறது கொஞ்சம் ஏழி மாதிரி விட்டுருக்காங்க. மண்டையும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக விட்டுருக்காங்க. ஒரு மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக தான் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்குது. அடுத்தது வந்து இந்த அதே மாதிரி பிளாக் கலர் மண்டை, அந்த மண்டை அப்படி பிளாக் கலர் மண்டை. அப்புறம் கோல்ட் காஸ்ட்யூம். ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ, பை.